நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து சைஸ் கூடவா இருக்கா? நீங்கள் ஷூட் பண்ணி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 GB 2 GB அப்படின்னு சொல்லி உங்களோட வீடியோ சைஸ் இருக்குதா? அதாவது 15 நிமிஷம் நீங்கள் எடுக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஃபோனில் ஷூட் பண்ணுவீங்களோ கேமராவில் ஷூட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வந்து 1 GB 2 GB 1.5 GB உங்களுக்கு வந்துருக்கு. நீங்கள் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணதில் உங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் தெரியும். நீங்கள் வந்து இப்படி அதாவது நீங்கள் ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் கூடவே இருக்குது. அதை வந்து நீங்கள் குறைச்சி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் எப்படி குறைச்சி கொள்ளலாம். அதாவது வீடியோ வந்து குவாலிட்டியை லோஸ்ட் பண்ணாமல் எப்படி எம்பியை மட்டும் குறைச்சிக்கொள்ளலாம், சைஸை மட்டும் குறைச்சிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்படியும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ காலம் அப்படியே அந்த வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பீங்க. அதாவது 1 GB இருக்குதுன்னு சொன்னால் 1 GB அப்லோட் பண்ணி கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு அப்படி அப்லோட் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு 1 GB டேட்டா வந்து ஃபோன்லையோ உங்களோட பிசிலையோ வந்து லோஸ்ட் ஆகுது. இதை நீங்கள் 100 MB 200 MB வந்து குறைச்சி போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100 MB 200 MB தான் இல்லாமல் போகுது. அப்போ உங்களுக்கு வந்து டேட்டாவும் சேவ் ஆகுது, அதை விட நேரமும் சேவ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப் ஒன்று இருக்குது. இந்த ஆப் மூலமாக தான் இப்படி வீடியோட குவாலிட்டியை அப்படியே வச்சுக்கொண்டு எம்பியை மட்டும் குறைக்கிறது அப்படின்னு சொல்ல போகிறோம். டெமோ மூலம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த ஆப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பேண்டா கம்ப்ரெசர் அண்ட் சேர். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சார் நான் அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணேன். இந்த ஆப்போட நேம் வந்து வீடியோ பேண்டா கம்ப்ரெசர் அண்ட் சேர். இதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணினது ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுற நேரம் கொஞ்சம் எலவு கேட்கும். எலவு கொடுத்துருங்க. ஒரு 5 டைம் வந்து எலவு கேட்கும். எலவு கொடுத்துருங்க. எலவு கொடுத்துட்டு நீங்கள் எந்த வீடியோ ஷூட் பண்ணி வச்சுக்கிறோம் அந்த வீடியோ செலக்ட் பண்ணுங்க. நான் ஒரு வீடியோ இப்போ செலக்ட் பண்ணுற மாதிரிங்க. ஓகே, இந்த வீடியோட சைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 MB இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை இதே சைஸில் அதாவது சைஸை வந்து குறைச்சி கொள்ள போகிறீங்க. அதாவது அதோட எம்பியை வந்து குறைச்சி கொள்ள போகிறீங்க. பாருங்கள் எப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஸ்மால் சைஸ், மீடியம் ஃபைல், லார்ஜ் ஃபைல், ஃபிட் டு இமெயில் அப்படின்னு சொல்லி சைஸ்கள் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் எது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கொண்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா 1280 × 714 இருக்குது பாருங்கள். அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு கொம்ப்ரஸ் கொடுத்துருங்க. கொம்ப்ரஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி அதாவது இந்த % 100 வரையும் பெறணும். அது வரையும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை ஸ்பீட் ஆக்கி விட்டுருக்கிறேன். சொன்னால் லேட் ஆக மாட்டதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது 100% வந்துட்டு இப்போ பாருங்க பண்டாயிஸ் நேர்படி அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 MBயில் இருந்தது வந்து உங்களுக்கு 3.8 MBயில் வந்திருக்கு. சைஸ் குறைஞ்சி. இப்போ அதோட குவாலிட்டியை பார்ப்போம். அதுவும் சரியாக இருக்குது. அது பாருங்கள் கோம்பே அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடியோவில் 2 சைஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கீழே இருக்குது, கொம்ப்ரஸ் மேலே இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரிஜினல் வந்து ப்ளே பண்ணி பார்க்க முதல்ல பார்த்தீங்கன்னா இதுதான் சைஸ் குவாலிட்டி. அடுத்தது கொம்ப்ரஸ் பண்ணினதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே குவாலிட்டியில் இருக்குது. ஆனால் சைஸ் குறைஞ்சிருக்கு. சூப்பரான ஒரு ஆப் தான். நீங்களும் எடுத்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஃப்ரீயாக கிடைக்கிற யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால் இல்லை இது தெரியாமல் எத்தனையோ பேர் அவங்களோட டேட்டாவை நேரத்தை எல்லாத்தையும் லொஸ் பண்ணி கொண்டிருப்பாங்க. கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாருக்குமே பிரியோசனமாக இருந்துருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்கடா. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். அடுத்த வீடியோவில் சந்தி.